திறந்த வானத்துக்கு கீழே வாழணும்னா கடவுள் ஒரு வழியை வச்சிருக்கிறாரு. சார், நான் என் பர்ஸை தான் சார் திறக்கிறேன், நான் என் வருமானத்தில் 10ல் 1 தான் கொடுக்குறேன். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ உன் அளவுல இருந்து கொடுப்ப, ஆனா நான் என் அளவுல இருந்து கொடுப்பேன். நான் வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நல்லா கவனிங்க, நான் வானத்தின் பலகணிகளை திறந்து, எல்லாம் சொல்லுங்க, நான் பர்ஸை திறந்தா கடவுள் வானத்தையே திறக்கிறார். வானத்தை கர்த்தர் திறந்தா என்ன ஆகும் தெரியுமா? அப்படின்னா என்னன்னா, ஆசீர்வாதத்தை கர்த்தர் திறந்து உங்க மேல ஊத்துனா என்ன ஆகும் தெரியுமா? உபாகமம் 28 பாருங்க. ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். வானத்தை அவர் திறந்தா வேதம் சொல்லுகிறது, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். Your debt will be cancelled. Your debt will be cancelled. Amen. எப்படி சொல்றாரு பாருங்க, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன். சார், கர்த்தர் உங்களை கடன் வாங்குற வாழ்க்கையை வைக்காம நீயோ கடன் வாங்காதிருப்பா. திறந்த வானத்துக்கு கீழே வாழணும்னா கடவுள் ஒரு வழியை வச்சிருக்கிறாரு. லிவிங் அண்டர் த ஓப்பன் ஹெவன். எப்படி சொல்றாரு பாருங்க, வானத்தை திறப்பார். வானம் திறந்துச்சுன்னா நீ கடன் வாங்க மாட்ட, நீ கடன் வாங்க மாட்ட, நீ கை ஏந்த மாட்ட. ஆமா, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பா, நீயோ கடன் வாங்காதிருப்பா. என்ன வார்த்தை பாருங்க. The Lord will open for you his good treasure house, the heavens, to give rain to your land. It is season and to bless all the works of your hands, and you will lend to many nations but you will not borrow. நீ தேசங்களுக்கு கடன் கொடுப்பாய். இருக்கீங்களா? இருக்கீங்களா? ஒரே ஒரு வார்த்தைக்குள்ள எல்லாத்தையும் வச்சிருக்காரு பாருங்க. வானத்தை திறப்பார், வானத்தை திறப்பார். I will open, I will open the windows of heaven. நம்ம சின்னதான், நம்ம பாட்டு ரொம்ப சின்னது. தம்பி, நீ உன் பர்ஸை திறந்தா போதுன்ற, நான் வானத்தையே திறப்பேன்ற. நீ முதல்ல சுடுற அடைய நீ கொண்டு வா, இந்த பஞ்சம் முடிகிற வரைக்கும் நான் உன்னை போஷிப்பேன்ற.